ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உமா மகேஸ்வரி லைஃப் ஸ்டைல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, நம்ம ரெசிபியோட ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தா டட்டடை சிக்கன். ஆமாங்க, சிக்கன் 65 தான் பார்க்க போகிறோம். நான் 1/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் 65 செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ சிக்கன், அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பாதி முட்டை தேவைப்படும், அதனால் நான் பீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, கடலை மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு அரை ஸ்பூன், ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன். இப்போ கடலை மாவு நீங்கள் ஒரு ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்குங்க. அதே போல் இதில் 2 போட்டிங்கன்னா அங்கே ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க அரிசி மாவு. இது ஒன்று போட்டிங்கன்னா அது பாதி, அந்தளவுக்கு போட்டுக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா 65 ரொம்ப ஹார்டாக ஆகிடும். சிக்கன் 65 எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிக்கன் 65 பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. 1/4 பங்கு மட்டும் போட்டுக்குங்க, ஃபுல்லாக போட்டுறாதீங்க. இப்போ கறிக்கு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு 1/4 பங்கு மட்டும் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த மாதிரி உப்பு போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் மசாலா போட்டோம் அப்படின்னா நம்ம சிக்கன் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான் இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 65 செய்கிறதுக்கு நம்ம நல்லா சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க கடலை மாவை ஆட் பண்ணிடலாம். கடலை மாவு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பாதி உப்பு போட்டுருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு ஏற்கனவே பாதி போட்டோம், ஸோ அதனால் உப்பு பார்த்து போட்டுக்குங்க. உப்பு முன்னாடியே போட்டு நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே நான் ஒரு முட்டை பீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன் சிக்கன். ஸோ அதனால் 1/4 கிலோ சிக்கனுக்கு பாதி முட்டை போதும். அதுக்காக தான் நான் பீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் அரை கிலோ சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முட்டை ஆட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ நீங்கள் டேரெக்டாக இதில் போட்டு ஆட் பண்ணிடலாம். நான் பாதி முட்டைன்றனால அந்த மாதிரி எடுக்க முடியாது. அதனால் கரெக்டாக மஞ்சக்கரு வெள்ளைக்கரு கரெக்டாக சமமாக வரணும் அப்படின்றனால தான் ஒரு கப்பில் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் நான் பாதி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது அப்படியே அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நல்லா ஊறட்டும். எவ்வளோக்கு ஊறுறோமோ ஊறுதோ அவ்வளோக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம்னா விட்டுருங்க. நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்க போகிறேன், ஏன்னா கொஞ்சம் கலர் கிடைக்கும் அப்படின்றனால. அப்படி உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கி ஆட் பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் கலர் இருக்கும், காரமும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் அது வாங்கிக்கோங்க. ஃபுட் கலர் ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றவங்க அந்த மாதிரி வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். நான் நெக்ஸ்ட் டைம் தான் ப்ரொவிஷன் வாங்கும்போது அந்த மாதிரி சில்லி பவுடர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஓகே, இது நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அரை மணி நேரம் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இனி சிக்கனை வறுத்துடலாம். 65 பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போது வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். ஓகேங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ 65 பண்ணுறதுக்கு நம்ம சிக்கனை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, மசாலாலாம் போட்டு அதை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், ஒட்டாமல் வரும். இன்னும் நம்ம முட்டைலாம் போட்டிருக்கோம், ஸோ அதனால் ஒட்டாது சட்டியில். ஓகே, வேகட்டும். ஓகே, வெந்திருக்கும், திருப்பி போட்டுடலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. ஓகே, வேகட்டும். சூப்பரான 65 ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. யாருக்கெல்லாம் 65 பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும், இருந்தாலும் யாருக்கெல்லாம் சிக்கன் 65 பிடிக்கும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, சிக்கன் வெந்துடுச்சு, நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்துடலாம். சூப்பரான சிக்கன் 65 ரெடி. ரசம் வச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா பிரியாணியோட வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான 65 ரெடி. ஓகே, நான் நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுடுறேன். நல்லா இந்த மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா இது பண்ணி எடுத்து போடுங்க. ஏன்னா அதில் முட்டை மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லையா. வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.